Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்னைக்கு vegetable soupy noodles. Maggi noodlesல ரொம்ப டேஸ்டா vegetable soupy noodles எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு 70 கிராம் பாக்கெட்ல 3 பாக்கெட் எடுத்துர்க்கேன். பாக்கெட் உள்ளாடியே மசாலா இருக்கும். மசாலாவும் தனியா எடுத்து வச்சிரலாம். 1 ஸ்பூன் நெய் அல்லது வெண்ணெய், 1 ஸ்பூன் எண்ணெய். நீங்க முழுசா எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். 1 ஸ்பூன் பொடியா நறுக்குன பூண்டு. குறைவான தீயில பூண்டு பொன்னிறம் ஆனதும் பொடியா நறுக்குன வெங்காயம் 1/4 கப். பொடியா நறுக்குன பீன்ஸ் 1/2 கப். பொடியா நறுக்குன கேரட் 1/2 கப். பொடியா நறுக்குன கோஸ் 1/2 கப். நான் இன்னைக்கு பர்பிள் நிற கோஸ் எடுத்திருக்கேன். நீங்க சாதாரண கோஸ் கூட பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட வெஜிடபிள்ஸ் பயன்படுத்திக்கலாம். பச்சை பட்டாணி, ஸ்வீட் கார்ன், கேப்சிகம், வெங்காயத்தாள் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இதோடவே நல்ல பழுத்த தக்காளி, ஒரு தக்காளி விழுத அரைச்சு எடுத்திருக்கேன். அதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு பொடி உப்பு. நூடுல்ஸ் மசாலாவிலையும் உப்பு இருக்கும். வெஜிடபிள்ஸுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம 3 பாக்கெட் நூடுல்ஸ் எடுத்துருந்தோம். 3 பாக்கெட்லேயும் 3 மசாலா இருக்கும். 2 மசாலா மட்டும் முதல்ல சேர்த்துக்கலாம். 1 மசாலா கடைசி சேர்த்துக்கலாம். 3ல் 2 பங்கு மசாலா மட்டும் முதல்ல சேர்த்துக்கணும். 1 நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். தேவையான அளவு தண்ணி. 1 பாக்கெட் நூடுல்ஸுக்கு 2.25 கப் அளவு தண்ணி விகிதம் 7 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் நூடுல்ஸை சேர்த்துடலாம். 2 உடைச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா மூடி வச்சு 2 நிமிஷம் வேக வச்சிடலாம். சூப்புக்கு திக்னஸ் கொடுக்கறதுக்காக 3 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு. உங்கள்கிட்ட இந்த மாவு இல்லைன்னா மைதா மாவு கூட பயன்படுத்திக்கலாம். 2 நிமிஷம் ஆயிருக்கு. நூடுல்ஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இனி இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு திரும்ப ஒரு வாட்டி கலந்து விட்டதுக்கு அப்புறமா சேர்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சீக்கிரமா வெந்துடும். 1 நிமிஷம் 2 நிமிஷம் கொதிச்சா போதும். 2 நிமிஷம் கொதிச்சிருக்கு. இந்த அளவு திக்னஸ்ல இருக்கும். இனி இதுல மீதி இருக்கக்கூடிய 1 பாக்கெட் மசாலாவையும் சேர்த்துடலாம். கடைசியா சேர்க்கும் போது நல்ல வாசனையா இருக்கும். 1/4 டீஸ்பூன் சில்லி ஃபிளேக்ஸ் அல்லது மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மிளகு தூள். சூப்புனாலே மிளகு அதிகமாக சேர்த்தா நல்லா இருக்கும். சூடாக குடிக்கும் போது சளி பிரச்சனைகள் இருந்தால் கூட தீந்துடும். கடைசியாக ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை. சுட சுட சூப் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தண்ணி என்ன அதிகமாக வேணும்னா கூட 1 கப் அல்லது 2 கப் தண்ணி, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து சேர்த்துக்கோங்க. சுட சுட ரொம்ப டேஸ்ட்டாக வெஜிடபிள் சூப்பி நூடுல்ஸ் தயாராகிடுச்சு. ரொம்ப சுலபமாக சீக்கிரமாகவே செய்து முடிச்சிடலாம். இன்னைக்கு செய்திருக்கக்கூடிய அளவுகள் 3லேருந்து 4 பேருக்கு சரியான அளவாக இருக்கும். உங்களுக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பெல்லாஸ் ஹோம் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.